வணக்கம் யூடியூப் நண்பர்களே நான் தான் உங்கள் யூடியூப் நண்பர் முரளி பேசுகிறேன். வெல்கம் பேக் டு மை சேனல் MDM's World. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மினி சுவிட்சர்லாண்ட் ஆஃப் இந்தியா, ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஏன் அப்படி பேர் வந்தது ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல இந்த இடம் பற்றி சொல்லிடுறேன். இது வந்து கஜியார் அப்படின்னு சொல்லுவாங்க. டெல்ஹவுசிலேருந்து ஒரு 34 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஒரு நல்ல ஹைட்டில் இருக்குது. ஒரு 5500 இதை சொல்கிற ஃபீட் அபவ் த சீ லெவல் அந்த மாதிரி இதில் இருக்குது. இது ஏன் இந்த மாதிரி பேர் வந்தது பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவர் சுவிட்சர்லாண்ட் அம்பாசிடர், ஆக்சுவலி அவர் வந்து வைஸ் கவுன்சிலர், அப்புறம் வந்துட்டு ஹெட் ஆஃப் சான்சரி ஃபார் சுவிட்சர்லாண்ட் இன் இந்தியா. ஓகேங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, 1992 7th ஜூலை அன்னைக்கு இந்த இடத்த விசிட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல பார்த்துட்டு அவருக்கு வந்துட்டு இது வந்து ஒரு செம்மையான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாண்ட் வந்து பிளே கிரவுண்ட் ஆஃப் யூரோப் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பாருங்கள், ஃபுல்லாக ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி இருக்கு இல்லையா, பெருசாக பாருங்கள். 360 காமிக்கிறேன். ஓகேங்களா, இதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த இடம் வந்து கண்டிப்பாக வந்து டூரிசம் இருக்கணும்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு அறிவிச்சிருக்காருங்க. செம்மையான பிளேஸுங்க, எக்கச்சக்க க்ரௌட் அட்ராக்ஷன் இருக்குது பாருங்கள். நிறைய ஆக்டிவிட்டீஸ், இந்த ஃபோட்டோ எடுத்துக்கலாம், பேராகிளைடிங் அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் போயிட்டு இருக்கு. சரிங்க, நிறைய மக்கள் வராங்க. அதே மாதிரி ஸ்னோ இருக்கும்போது ஃபுல்லாக வந்து இங்கே ஃபுல் ஸ்னோவாக இருக்கும். ஒரு யூரோப் சுவிட்சர்லாண்ட் மாதிரி இருக்கும் சொல்லி தான் இங்கே வந்து அது மினி சுவிட்சர்லாண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இது ஞாபகார்த்தமாக இந்த வேர்ல்டு ஃபேமஸ் பண்ண சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இதுலேருந்து அவர் ஒரு ஸ்டோன் கொலாஜ் ஆக்சுவலி சுவிட்சர்லாண்ட் பார்லிமெண்ட்டில் இருக்குமா, அதை சுற்றி. ஓகேங்களா, அந்த இடத்துல வந்துட்டு இங்கேருந்து ஒரு கல் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டோன் ஆஃப் கஜியார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒட்ட வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு எல்லோரும் ஒரு ரிமைண்ட் பண்ணுறதுக்காக, அதாவது எல்லாருக்குமே வந்து தெரியணும் ஆக்சுவலி கஜியார் அப்படின்றது வந்துட்டு இங்கே இருக்குது இந்தியாவில், மினி சுவிட்சர்லாண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்றதுக்காக. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த பக்கம் நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். நம்ம ஃபுல் வீலாக் போட போகிறோம். மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள், சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டுனே இருப்போம். எக்கச்சக்க ஷார்ட்ஸ் வருது உங்களுக்கு. இல்லை இந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பிளேஸஸ் காமிக்கும், சின்ன சின்ன ஒரு கோயில் அந்த மாதிரி இதெல்லாம் காமிச்சிட்ருக்கோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே வந்துட்டு இதை பகிருங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் வாழ்க்கையில், நல்லதே பகிர்வோம்னு சொல்லி நான் உங்கள் யூடியூப் முரளி வீடியோ பெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பை, டேக் கேர்.